ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக வந்துட்டு வெட் கிரைண்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆன்லைனில் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். நேரில் கடையில் போய் கூட பார்த்தேன். நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து 2 பேர் இருக்கிறனால டில்ட்டிங் வெட் கிரைண்டர் வாங்கலாம், ஈஸியாக இருக்கும் அரைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணேன். அமிர்தா வெட் கிரைண்டர் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7600. ஷோரூம் ப்ரைஸ் வந்து 7600. ஃப்ளிப்கார்ட்டில் வந்து அதனோட ப்ரைஸ் வந்து 7100. இப்போ ஆஃபர் போயிட்டு இருந்தது இல்லையா, ஸோ கிட்டத்தட்ட ஒரு 500 ருபீஸ் டிஸ்கவுண்ட் வந்தது. அதனால் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணிட்டேன். ரீப்ளேஸ்மெண்ட், அதனோட ஸ்பெசிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே பக்காவாக படித்து பார்த்து தான் நான் ஆர்டர் பண்ணேன். ஸோ இப்போ அந்த வெட் கிரைண்டர் வந்துருச்சு இப்போ வீட்டுக்கு. ஸோ அதோட அன்பேக்கிங் வீடியோ நான் உங்களுக்கு இப்போ நான் காட்டுறேன். என்னோடய மாமியார் வந்து தயவுசெய்து பேக்கெட் மாவு வாங்காதம்மா, மாவை வந்து அரைச்சி நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி வராது அப்படின்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலி நானும் வெட் கிரைண்டர் வாங்கிட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் வாங்க நம்ம இப்போ இந்த அன்பேக்கிங் வீடியோ பார்க்கலாம். யார் ஆர்வமாக இருக்காங்களோ இல்லையோ, கிட்ட வந்துடுங்க, கிட்ட வந்துடுங்க. வெயிட்டாக இருக்கும். வேறு கலர் அமிச்சிட்டானுங்க போல இருக்கு. பர்பிள் தானே சொன்னோம்ப்பா. ரெட்டு வந்திருக்கே. ரெட்டு தான் நான் சொன்னேன், பர்பிள் சொல்லலை. ஓகே, கவர். நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து அமிர்தா வெட் கிரைண்டர் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து மொத்தம் 3 கலர் இருக்குது. ரெட், க்ரீன், பர்பிள் 3 கலர் இருக்குது. எனக்கு வந்து ரெட் கலர் ரொம்ப பிடிக்கும், அதனால நான் வந்து ரெட் கலர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து 2 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. இதில் வந்து என்ன ஒரு அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னா வந்துட்டு இதில் வந்து ஆட்டோமேட்டிக் ஆஃப், அப்புறம் வந்துட்டு சேஃப்டி லாக் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் இதில் உள்ள வந்து ஆக்சுவலாக மேனுவல் கொடுத்துருக்காங்க, வாரண்டி கார்டும் இருக்குது. கிட்ட வாங்க, கிட்ட வந்து பார்க்கலாம். என் பையனுக்குள்ள வந்து 2 ஸ்டோன்ஸ் இருக்கு. இதுல வந்து 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஸ்டோர் ட்ரம் வந்து ஈஸியா வந்து இது வந்து டில்ட் ஆகும், அதனால நமக்கு வந்து ஈஸியா இது வந்து ஹேண்டில் பண்ணலாம். இதுல வந்து சைட்ல வந்து நாப் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த நாப் வந்து சின்ன நாப் வந்து நீங்க இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா இது வந்து கம்ப்ளீட்டா வந்து டில்ட் ஆகுது. ஸோ இது வந்து டில்ட்டிங் வெட் கிரைண்டர். இப்போ வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி குட்டி கிரைண்டர் வாங்குறது வந்துட்டு எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் ஸோ இப்போ நான் இது வந்து ஆன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து அரிசி போட்டு அரைக்கக்கூடாது. ஏன்னா இந்த வந்து கல்லில் வந்து நிறையா அந்த குட்டி குட்டி டஸ்ட்டு, சின்ன சின்ன மண்ணெல்லாம் நிறையா இருக்கும். அதனால் நான் வந்து சும்மா இப்போ ரஃப் யூஸ்க்கு வந்து அரிசி போட்டு அரைச்சி அந்த அரிசி மாவை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து மாட்டுக்கு அந்த மாதிரி ஏதாவது தான் நம்ம போடணும். யூஸ் பண்ண பிறகு தண்ணி ஃபுல்லாக நிரப்பி இன்னைக்கு ஒரு நாள் அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் நெக்ஸ்ட் டே மார்னிங் வேணால் நம்ம வீட்டுக்கு தேவையான மாவு அரைக்கிறதுக்கு அரிசி போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து சும்மா ரேஷன் கடையில் வாங்கின அரிசி வச்சுருந்தேன். இதோ அரிசி வந்து நான் இப்போ தண்ணியிலலாம் ஊற வைக்கல, சும்மா வந்துட்டு ஆன் பண்ணி அரிசி மட்டும் இப்போ நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் ஒரு 15 to 20 minutes போட்டிருப்பேன். இப்போ இந்த கல்லுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கல்லோட அந்த டஸ்ட்டு அண்ட் குட்டி குட்டி கல் கூட இதில் வந்து அரைஞ்சி வந்திருக்கு.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் அரிசி மாவு எல்லாமே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து அழகாக டில்ட்டிங்கன்றனால ஈஸியாக தட்டி நான் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் வந்து நம்ம ஃபுல்லாக தண்ணி நிரப்பணும். நான் ஃபஸ்ட்டு இந்த அரிசி மாவை வந்து மாட்டுக்கு போடலான்னு தான் யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ தான் ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. அரிசி மாவில் நம்ம அழகாக கோலம் போட்டுடலாம். ஸோ இதை நான் வந்து கோலம் போடுறதுக்காக நான் இந்த மாவை வந்து எடுத்து வைக்க போகிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் தண்ணி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்லா அரைய விட்ட பிறகு நம்ம ஆஃப் பண்ணி தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நைட் ஃபுல்லாக தண்ணி வந்து கல்லில் வந்து ஊறணும். அடுத்த நாள் காலையில் நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான மாவை நம்ம அரைச்சிக்கலாம். நைட் ஃபுல்லாக தண்ணியில் வந்து கல்லை வந்து நாங்கள் ஊற வச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி அந்த மண்ணெல்லாம் வந்து தண்ணியில் வந்து தெரியுது. ஸோ அரைக்கிறதுக்கு இட்லி அரிசி, உளுந்து, வெந்தயம், ஸோ இது எல்லாமே நான் வந்துட்டு ஊற வச்சிட்டேன். இப்போ நம்ம மிஷின் ஆன் பண்ணலாம். நான் கம்ப்ளீட்டாக வந்து தண்ணி ஊற வச்சதெல்லாம் எடுத்து கம்ப்ளீட்டாக ஒரு தடவை வந்து வாஷ் பண்ணிட்டேன். உள்ளே இருக்க இடுக்குக்கெல்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வந்து வீட்டில் இருக்க வேஸ்ட் ப்ரஷ் இருக்கும் இல்லையா, பல் விளக்குற ப்ரஷ், ஸோ அதை யூஸ் பண்ணி நான் வந்து ஃபுல்லாக இன்டீரியர் ஃபுல்லாகவே நான் வந்து வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம அரைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இங்கே வந்து 1 கிலோ அரிசி வந்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு அரிசி நல்லா அரைஞ்சிடட்டும். உளுந்து வந்து ஒரு 250 கிராம்ஸ், 1:4 தான் ரேஷியோ. ஸோ உளுந்து கூடவே கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து அதையும் நான் வந்து இதில் ஊற போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு அரிசி அரைஞ்சி நம்ம வந்து கம்ப்ளீட்டாக எடுத்த பிறகு அடுத்து நம்ம வந்து உளுந்து போட வேண்டியது தான். உளுந்து வந்து நான் கம்ப்ளீட்டாக அரைச்சி இதோ இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து கீழே வந்து அரிசி மாவு நம்ம அரைச்சி வச்சது இருக்குது, மேலே வந்து உளுந்து அரைச்சி வச்சது இருக்குது. ஊற விட்டுருங்க, அப்போ நம்ம ஈஸியாக கழுவி எடுத்துடலாம். இப்போ இதில் நான் வந்து கல்லுப்பு வந்து என்னோடய ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம மாவு வந்து நல்லா கரைக்கணும். ஸோ கரைக்கிறதுக்கு முன்னாடி வளையல், கையில் வந்து ரிங் எல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ உங்கள் ரைட் ஹேண்டில் ஸோ கம்ப்ளீட்டாக நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அடியில் வந்து அரிசி மாவு இருக்கும் இல்லையா, அரிசி மாவு அடியில். இப்போ அமிர்தா வெட் கிரைண்டர் நான் யூஸ் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இந்த வெட் கிரைண்டருக்கு வந்து நான் கொடுக்குற ரேட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் 5க்கு 4.5 வந்து கொடுக்கலாம். ஏன் 0.5 நான் ரெடியூஸ் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோட்டர் வந்து ரொம்பவே சூடு அதிகமாகுது. ஒரு 15 to 20 மினிட்ஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்குள்ளே வந்து ரொம்ப சூடு அதிகமாகி எனக்கு ஒரு பாயிண்டில் பயம் வந்துருச்சு, எங்கே அது எதாவது ஆகிடுமோன்னு சொல்லிட்டு நான் ஒரு 2 மினிட்ஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 மினிட்ஸ் கழிச்சு நான் திரும்ப ஆன் பண்ணி நான் யூஸ் பண்ணேன். ஸோ மோட்டர் வந்து ரொம்ப ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது, அது ஒன்று தான் ட்ராபேக். மற்றபடி மாவு நல்லா அரைஞ்சிருக்கு. அண்ட் இது நீங்கள் தாராளமாக வந்து வாங்கலாம். உங்கள் வீட்டில் மெம்பர்ஸ் கம்மி அப்படின்னா வந்துட்டு இந்த வெட் கிரைண்டர் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரூம் எடுத்து தனியாக தங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த வெட் கிரைண்டர் வாங்கி நீங்கள் மாவு அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணலாம். கடையில் வாங்குகிற மாவை யூஸ் பண்ணுறதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இப்போ வந்து வைரல் ஃபீவர்ஸ் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அவுட் சைட் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதனால் இந்த வெட் கிரைண்டர் தாராளமாக வாங்கலாம். அண்ட் இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம், இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. இது என்னோடய ஓன் ஃபீட்பேக் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.